ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு craftyvilla and எம்இ சிட்டி. நான் உங்கள் ஷம்ரிதா. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது லாக்டவுன் சமயத்தில் வில்லேஜ் லைஃப் எப்படி இருக்குன்னு. அதில் ஆஃப்டர்நூன் 11லேருந்து ஈவினிங் வரைக்கும் டெய்லி ரொட்டீன் என்னங்கிறத பார்த்துடலாம். டைம் 11 ஆச்சுங்க. இப்போ நம்ம சீமார் உரிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இது ஒரு பெரிய மட்டைங்க. இதிலிருந்து தான் நம்ம சீமார் உரிக்க போகிறோம். 2 மட்டை நீங்கள் இந்த மாதிரி எடுத்தால் தாங்க ஒரு சீமாரே கிடைக்கும். எனக்கு இந்த சீமார் உரிச்செல்லாம் பின்னெல்லாம் பழக்கம் இல்லைங்க. இந்த லாக்டவுன் சமயத்தில் தான் நானும் கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கையெல்லாம் நிறைய கீச்சிருச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்லோவாக பண்ணுவேன். எவ்வளோ இழுத்தாலும் வராது, நடுவில் போய் சிக்கிக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. 2-3 டைம்ஸ் இப்படி பண்ணும்போதே நம்மளுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆயிருங்க. நல்லா ஸ்பீடாக எடுக்கிற அளவுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். அடுத்தது நீங்கள் ஆல்ரெடி உரித்து வச்சுருக்கிற குச்சியை நல்லா பிச்சு எடுக்கணும். இப்போ சீமார் நம்ம உரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை ஷேப் பண்ணணும். அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இந்த அருவாமனையில் மெதுவாக அப்படியே நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. பாருங்கள், குச்சி மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் தோட்டத்துலேயுமே இருக்கிற மட்டை எடுத்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்குவாங்க. இதுக்குன்னு போய் தனியாக சீமாரெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஃபஸ்ட் டைம் நான் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக பண்ணுவேன். 2-3 வாட்டி ப்ராக்டிஸ் ஆனதுனால இப்போ கொஞ்சம் என்னால் ஸ்பீடாக எடுக்க முடியுதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணி கயிறை வச்சு கட்டிடலாம். சீமா ரெடி பண்ணியாச்சு. லன்ச் டைம் ஆக போகுதுங்க. அதனால இப்போ கொஞ்சம் லஞ்சுக்கு தேவையான கீரையை பறிச்சுட்டு போய்க்கலாம். இது கீரை மரங்க. கீரை நம்ம எல்லாருமே பொதுவாக செடியில் தான் பார்த்துருப்போம். இது நறும்புன்னை அப்படிங்கிற ஒரு கீரை வெரைட்டி. இது பொதுவாகவே காடுகளில் வளர்கிற ஒரு வெரைட்டி. இந்த கீரையில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குது, அதாவது கால்சியம் சத்து. இது நீங்கள் பருப்பில் ஃபைனலாக இறக்கும்போது இந்த கீரையை போட்டு இறக்குனீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ போய் லன்ச் முடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ டைம் 2 ஆச்சுங்க. ஆடு புல்லெல்லாம் மேற்கு வந்துருச்சு. புளிய மரத்தோட இலையை நம்ம பறித்து கொடுக்கலாங்க. அது எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ ஆடெல்லாம் தண்ணி குடிக்க போகுதுங்க. பாருங்கள் எப்படி லைனாக போகுதுன்னு. நம்ம கூட ஸ்கூல் படிக்கும்போது அசம்பிளியில் இவ்வளோ லைனாக போனதில்லை. பாருங்க, இந்த ஆடு ஃபோட்டோக்கு செம்மையாக போஸ் கொடுக்குது. ஆடுங்கெல்லாம் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, காற்று எவ்வளோ பலமாக அடிக்குதுன்னு. இந்த பலமான காற்றுல கண்டிப்பாக புளியெல்லாம் கீழே விழுந்திருக்கும். போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான புளியெல்லாம் நம்ம கொஞ்சம் போய் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரிய புளிய மரங்க. இதுக்கு வயசு பார்த்திங்கன்னா 50 வருஷம் ஆச்சு. மே மாதமே உங்களுக்கு சீசன் முடிஞ்சிருச்சு. அதனால் சரி, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காய் இருக்குங்க. அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் இருக்கிறத பறிச்சுட்டு போயிடலாம். காற்றடிக்கிறதுனால கொஞ்சம் கீழே விழுந்திருக்கு. புளிய மரத்தை பொறுத்த வரைக்குமே சீசன் டைம் ஆனதுமே உங்களுக்கு எல்லா லீவ்ஸுமே உதிர்ந்து
வெறும் புளி மட்டும்தாங்க எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கும். அதுவும் இப்போ ஜூன் மாதங்கிறதுனால உங்களுக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. பக்கத்தில் போனால் தாங்க கொஞ்சம் அங்கங்கே தெரியுது. பாருங்க கீழே விழுகுது. இப்போ கீழே விழுந்ததெல்லாம் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ புளியங்காயிலிருந்து புளி எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. நம்ம கொஞ்சமாக புளி பறிச்சதுனால மேலே இருக்கிற லேயரை நம்ம கையிலேயே தட்டி எடுத்துக்கலாம். இதுவே நிறைய புளி இருக்கிறவங்க வந்து மூங்கில் தட்டியில் வந்து 2 நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் குச்சியை வச்சு தட்டி எடுப்பாங்க. முதல்ல வந்து காம்பை தட்டிட்டு அதுக்கப்புறம் புளியங்கொட்டை தட்டணுங்க. நல்லா கொட்டை தெரிகிற அளவுக்கு தட்டினா போதும். இப்போ கொட்டையை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு 1 வாரத்துக்கு தேவையான புளி நம்ம தயார் பண்ணியாச்சுங்க. அப்புறம் இந்த புளியாங்கொட்டையை வந்து நம்ம பல்லாங்குழி விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். போய் மோட்ரு போட்டு வந்துடலாம். மோட்டர் போட்டாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தொட்டி இருக்குங்க. அது ரொம்ப குட்டி தொட்டின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு பாதி ஆள் அளவுக்கு தாங்க இருக்கும். இப்போ கிணத்துலேருந்து வர்ற தண்ணி பார்த்திங்கன்னா இந்த தொட்டி வழியாக வந்து அப்படியே வாய்க்கால் வழியாக போய் அப்படியே எல்லா மரத்துக்கும் போயிடுவோங்க. அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தொட்டி இருக்குங்க. இது வந்து சின்ன குழந்தைகளெல்லாம் நாங்கள் இதில் தாங்க விளாடுவோம். குட்டி குழந்தைகளுக்கெல்லாம் இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க விளையாடுறதுக்கு. முழுகிற அளவுக்கெல்லாம் இருக்காதுங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே துவைக்கிற கல்லும் இருக்குங்க. அப்படி இங்கே துவைச்சிட்டு அப்புறம் இங்கே அலாசிக்கலாங்க. இங்கெல்லாம் வாஷிங் மிஷின் எல்லாம் எதுவும் இல்லைங்க. பாருங்கள் இதாங்க வாய்க்கால். பாருங்கள்லாம் மரத்துக்கெல்லாம் போகுது பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குங்க. டைம் 4 ஆச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் கல் விளையாட்டு விளையாடலாம். அந்த காலத்து விளையாட்டுலாம் பல்லாங்குழி, கல், நொண்டி, தாயம் அப்படின்ட்டு நிறைய விளையாட்டு இருக்குங்க. அதெல்லாம் வந்து இன்னுமே சில கிராமங்களில் விளாண்டுட்டு தான் இருக்காங்க. அடுத்தது இந்த பல்லாங்குழிங்க. இந்த பல்லாங்குழி வந்து நிறைய பேர் வீட்டில் நீங்கள் வச்சுருப்பீங்க. நம்ம என்ன தான் வந்து அங்கேருந்து இங்கே ஷெட்டிலு, கேரம் போர்டு கொண்டு வந்து விளாண்டாலும் ஒரு 3-4 பேர் சேர்ந்து இந்த பல்லாங்குழி விளாடுற மாதிரி வராதுங்க. நிறைய பேர் சேர்ந்து விளாண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ டைம் 5 ஆச்சுங்க. எங்கள் தோட்டத்தில் மாடெல்லாம் எதுவும் இல்லைங்க. நாங்கள்லாம் கொடுத்துட்டோம். பெரியப்பா தோட்டத்தில் மாடெல்லாம் இருக்குங்க. இப்போ நம்ம அவர்கிட்ட போய் பாலெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். எங்கள் வீட்டிலேருந்து பெரியப்பா தோட்டத்துக்கு ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ் எல்லாம் இல்லைங்க. 5 மினிட்ஸ் தாங்க ஆகும். நடந்தே போயிடலாம்.
அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா 2 தோட்டம் இருக்குது. இப்போ அந்த வழியாக தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். பக்கத்தில் வந்தாச்சுங்க. அங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்க. எங்கள் பெரியப்பா தோட்டத்துக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா 2 பக்கமுமே போகிற வழி எல்லாமே ரொம்பவே க்ரீனரியாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். தூரத்தில் 2 கன்னுக்குட்டி மேய்ஞ்சிட்டு இருக்காட்டிருக்கு. பாருங்க, இந்த கன்னுக்குட்டி நம்மளையே பார்த்துட்ருக்கு. யாரோ ஒரு புது விருந்தாளிங்க வராங்கன்னு. வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு பூச்செடி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஹைட்டுக்கு படர்ந்து போயிருக்கு. அவங்க வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு பலா மரமும் இருக்குங்க. பாருங்க, மாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. பால் கறக்கறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இதை தாங்க கட்டுதறின்னு சொல்லுவாங்க. மாடெல்லாம் இங்கே தாங்க கட்டி போடுவாங்க. தாலியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் மாட்டு தீவனமெல்லாம் இதில் தாங்க போடுவாங்க. இந்த மாட்டுக்கு வந்து இப்போ மக்காச்சோள கஞ்சி ஊற்றுறாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே ஜெர்சி மாடு. ஒரு நேரத்துக்கு 6 லிட்டர் பால் கறக்குது. காலையில் 6 லிட்டரு, சாயந்தரம் 6 லிட்டரு கறக்குதுங்க. நல்லா தீனி போட்டோன்னா ஒரு நேரத்துக்கு 8 லிட்டர் பாலே கறக்குமாமாங்க. இந்த மாடு தாங்க இருக்கலே கொஞ்சம் சின்னதாக தெரியுது. ஆனால் இந்த மாடு தான் இருக்கலே நிறைய பால் கறக்கும்னு சொல்கிறாங்க. பால் கறக்கும்போது பின்னாடி உதைக்காம இருக்கிறதுக்காக கயிறை வச்சு கட்டிடுவாங்க. பால் கறந்ததுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறையா இருக்குங்க பசும்பால். இப்போ இந்த பால் எல்லாமே பால் சொசைட்டிக்கு போகுதுங்க. எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். இப்போ ஈவினிங் 6:30 ஆயிருச்சு. பார்க்கவே சீனரிஸ் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வில்லேஜ்லலாம் 7 மணிக்கே சாப்பிட்டுட்டு 8 o'clockே அவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஏர்லியாக எழுந்திரிச்சு பாலெல்லாம் கறக்கணும். இப்போவும் வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நேரத்தில் எழுந்திரிச்சிருவாங்க. இதே மாதிரியான வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் விலாக்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.